ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளும், ஒவ்வொரு மனிதரும், ஒவ்வொரு எண்ணமும் கூட தொடர்ந்து அதிர்ந்து கொண்டே இருக்கிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நீங்கள் இப்போது பார்க்கும் இந்த அறை, உங்கள் உடல், உங்கள் எண்ணங்கள், இவை அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலும் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் எந்த அதிர்வெண்ணில் இருக்கிறீர்களோ அதற்கேற்ற மனிதர்கள், அதற்கேற்ற வாய்ப்புகள், அதற்கேற்ற வாழ்க்கையே உங்கள் அருகில் வந்து சேர ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் அதிர்வுதான் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறது. இந்த வீடியோவில் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் மிக சக்தி வாய்ந்த ஒரு விதியான அதிர்வு விதியை, லோ ஆஃப் வைப்ரேஷன் பற்றி ஆழமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுவதும் பார்த்தால் உங்கள் எண்ணங்கள், உங்கள் வாழ்க்கை மற்றும் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கும் உங்கள் பார்வை கூட மாறி போகலாம்.